வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் குமரன் பேசுகிறேன். நம்ம எல்லாருமே கர்ணன் திரைப்படத்தை பார்த்துருப்போம். ஸோ அந்த படத்தில் ஒரு குறிப்பிட்ட சீன் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். அது என்ன சீன்னா, அந்த பாட்டி சொல்கிற அந்த மஞ்சனத்தி புருஷன் அப்படி சொல்லுமே, அந்த சீன் தான். ஏன் அந்த சீன் எல்லாருக்குமே அவ்வளோ பிடிச்சிருக்கு, அதை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். ஸோ முதல் விஷயம் என்னென்னா, அந்த பாட்டிக்கே தெரியாமல் லால் சார் காசு எடுக்கிறதா இருக்கட்டும், காசு எடுக்கிறது தெரிஞ்சதும் அந்த பாட்டி 10 ரூபா போதுமா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்குறதும், உடனே லால் சார் வைக்கப்படுற அந்த மொமெண்ட், அதை பார்க்கும்போது ஆண்கள் வைக்கப்பட்டால் இவ்வளோ அழகாக இருக்குமான்னு நிறைய பேருக்கு அப்போ தான் தெரிஞ்சிருக்கும். பொதுவாக டிவி பார்க்கும்போது சரி, படம் பார்க்கும்போதும் சரி, முத்தக்காட்சி வரும்போது டக்குன்னு கண்ணை முடிப்போம், இல்லை நம்ம வேறு எங்கேயாவது திரும்பிப்போம், ஏன்னா அதை பார்க்கக்கூடாது. ஆனால் இந்த படத்தில் அப்படி இல்லை. அந்த குறிப்பிட்ட முத்தக்காட்சி வரும்போது யாருமே கண்ணை மூடலை, எல்லாருமே அதை பார்த்து ரசித்தாங்க, கொண்டாடினாங்க. நிறைய பேருக்கு அது ஒரு முத்தக்காட்சியாகவே தெரியல, வெறும் ஒரு அன்பின் பரிமாற்றமாக தான் தெரிஞ்சது. முத்தம் கொடுத்த உடனே லால் சார் அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுவார். பாட்டி தூரத்துலேருந்து அதை பார்த்துட்டு கண்ணோரமாக கண்ணீர் மட்டும் விடுவாங்க. அதில் எனக்கு புரிஞ்ச விஷயம் என்னென்னா, நம்ம ஆசைப்பட்ட ஒரு விஷயம் ரொம்ப நாள் கழிச்சு நடக்கும்போது நம்ம சந்தோஷப்படுறதை விட கண்ணோரமாக கண்ணீர் மட்டும்தான் விடுவோம். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த குறிப்பிட்ட சீனோட சைலண்ட்டான ஹீரோ யாருன்னா, கண்டிப்பாக இந்த படத்தோட இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் தான். அந்த சீனை ஓவரில் பண்ணாமல், டிஸ்டர்ப் பண்ணாமல், அந்த சீனோட எமோஷனை ஃபீல் பண்ணி வச்சு இருப்பார். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலைன்னா மறுபடியும் அந்த சீனை பாருங்கள். ஜஸ்ட் ஹெட்ஃபோன்ஸ் போட்டுட்டு கண்ணை மூடிட்டு மட்டும் கவனிங்க. அந்த சீன் முடியும் போது நமக்கே நடந்த மாதிரி ஃபீல் பண்ண வச்சுருப்பார். இன்னொரு ஸ்பெஷல் கிரெடிட்ஸ் கொடுத்தாகணும்னா கண்டிப்பாக இந்த சீனோட கிரியேட்டர் மாரி செல்வராஜ் தான். ஏன் சொல்கிறேன்னா, அந்த சீனை இவ்வளோ தத்ரூபமாக நேச்சுரலாக ஏதோ நமக்கே நடந்த மாதிரி, நம்ம பக்கத்து வீட்டில் நடக்கிற மாதிரி இருக்கும். இப்பேற்பட்ட ஒரு சோல்ஃபுல்லான சீனை எத்தனை தடவை பார்த்தாலும் போர் அடிக்காது. இந்த சீனை பார்க்கும்போதெல்லாம் ஏதோ ஒரு ஃபீல் குட் தருது. உங்களுக்கும் தரும் நான் நம்புகிறேன். நன்றி. நான் உங்கள் குமரன்.